डेमोशन को पड़ा सो इत 44 विंडो 7 मिशी 45 विंडो 10 मिशीन गूगल पे गूगल डाउनलोड MySQL फॉर विंडोस जस्ट को एंटर को फर्स्ट लिंक अट क्लिक पड़को की पाती विंडोस x86 32 bit MSI इंस्टॉलर सेकंड वन अट डोड पड़को इतना विंडोस 10 मिशीन सो वो नो थैंक्स जस्ट स्टार्ट माय डाउनलोड लॉगिन को पड़ना साइन अप ओके इफ यू नीड अब मट पड़ूंगा मट पड़ूंगा वो नो थैंक्स क्लिक पड़ी पे क्लिक पड़े ऑटोमेटिका डाउनलोड स्टार्ट ओके डाउनलोड प्रोसेस रनिंग ना वेट पड़ो ओके डाउनलोड प्रोसेस वो रनिंग ओके डाउनलोड आईटर ओके डाउनलोड कंप्लीट आई जस्ट नम क्लिक पड़ी अब प्रिपेरिंग टू इंस्टॉल स्टार्ट आई वेट पड़ो सो MySQL इंस्टॉलर कम्यूनिटी ओके मेन फाइल सो इत फाइल डिपेंड पड़ी वह वे एप्लीकेशन इंस्टॉल पड़ा कूड़ा इंस्टॉलेशन पड़ा ओके फर्स्ट इन टूल इंस्टॉलेशन आगे अदक नम्बर अनदर वर्क बेंच अदार MySQL 8.0 वर्षन वो इतना इंस्टॉलेशन पड़म टूल वो फर्स्ट वो इंस्टॉलेशन कंप्लीट आन अत स्टार्ट पड़ो ओके ऑटोमेटिका प्रोसेस ओके सम सेक्यूरिटी इश्यूस सो यस बटन प्रेस पड़ा इन केस नहीं एडमिनिस्ट्रेटर पड़े अब लॉगिन एडमिनिस्ट्रेटर लॉगिन पड़ी यस ऑप्शन केका ओके प्रोसेस वो स्टार्ट रनिंग वेट पड़ो अगेन ओके यस को ओके MySQL इंस्टॉल 1.4 वर्षन इंस्टॉल आदल वह पाती नम्बर यूस पड़ा पाती सर्वर ओनली यूस पड़पर जस्ट अट क्लिक पड़ा नेक्स्ट बटन प्रेस पड़ा वो Microsoft Visual C++ 2019 डिस्ट्रिब्यूटर केस्यूट को ऑटोमेटिक डाउनलोड इंस्टॉलेशन प्रोसेस स्टार्ट डाउनलोड इंस्टॉल प्रोसेस स्टार्ट वो अग्रीमेंट मैं ई अग्री को इंस्टॉल बटन प्रेस पड़ा इत वो पैच फाइल ओके इंस्टॉलेशन मुड़क क्लोज पड़ा को नेक्स्ट बटन प्रेस पड़ा नेक्स्ट वो इतना MySQL सर्वर 8.0.22 वर्षन एक्सिट कोटी अब ऑटोमेटिका वो डाउनलोड आगे डाउनलोड आई इंस्टॉलेशन प्रोसेस ऑटोमेटिका स्टार्ट ओके पड़े ना फे विंडोस 10 मिशीन पड़िटर ओके इंस्टॉलेशन कंप्लीट आज नेक्स्ट बटन प्रेस पड़ा ओके अगेन नेक्स्ट बटन प्रेस पड़ा ओके वो डिफ्रेंट नम्बर वो मेन यूस पड़ी डेडिकेटेड कंप्यूटर मैं यूस पड़पर सो मैं सेलेक्ट पड़े पोर्ट पाती 3306 वो ऑटोमेटिका वो नेक्स्ट बटन प्रेस पड़ा अदमारी एक्सपोर्ट वो 3306 सेलेक्ट पड़े ओके नेक्स्ट बटन प्रेस पड़ेंगे ओके चेंजेस पड़ोना नेक्स्ट बटन प्रेस पड़ा इले वो रूट पासवर्ड अब मट को ना विंडोस 7 वो एक्साम सर्वर पटना 3306 बारा 07 को वो एक्साम सर्वर इंस्टॉलेशन पड़े नाम वो 3306 ऑटोमेटिका ओके मैं ना रिमेंड पड़े ओके नेक्स्ट वो ऐड यूजर को यूजर नेम डीपी को
இல்லை ஹோஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆல் ஹோஸ்ட் எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் அதுக்கு வந்து பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருங்க. இல்லை ரோல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் இருக்குது, அது டிபி அட்மின் ரோல் மட்டும் போட்டுக்கலாம் இப்போதைக்கு. நெக்ஸ்ட் அதுக்கு ஒரு பாஸ்வேர்ட் அசைன் பண்ணிடலாம். பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே வந்து ஆட் யூசர் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓகே நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எக்ஸிட் கொடுத்துடலாம். ஓகே ரன்னிங் ப்ரொசஸ் ஸ்டார்ட் ஆகுது. இன்கேஸ் சர்வர் நேம் நீங்கள் இன்கேஸ் வந்து வேறு ஏதாவது மாற்றி நேம் கொடுனாரோ கொடுத்துக்கலாம். MySQL 80 இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வேறு ஏதாவது நேம் கூட கொடுத்து மாற்றி கூட நெக்ஸ்ட் கூட கொடுத்துக்கலாம். ஸோ உங்களோட விஷ் தான் அது. ஸோ ரன்னிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து ஈஸி தான் இது. ஸோ நீங்கள் விண்டோஸ் 7 விண்டோஸ் 10 ட்ரை பண்ணுங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து சிம்பிளாகவும் இருக்கும். ஓகே நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் த சர்வர் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே எஸ் ஓகே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபினிஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓகே இப்போ கான்ஃபிகரேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, நெக்ஸ்ட் கொடுத்துலாம். இப்போ இன்கேஸ் அதாவது லாக் ஃபைல் வேணும் அப்படின்னா காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ஃபினிஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே கண்ட்ரோல் ஹெச் கொடுக்குறேன் இந்த ரெஜிஸ்ட்ரி ஃபைல். நான் வந்து ஷோ பட்டன் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கம்யூனிட்டி இருக்கும், தட் இஸ் MySQL இன்ஸ்டாலர் கம்யூனிட்டி இருக்கும். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். ஓகே இன்ஸ்டாலர் கம்யூனிட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சம் செக்யூரிட்டி எஸ் கொடுத்துடலாம். ஓகே நம்ம இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா ஆட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் MySQL சர்வர்ஸ் இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் சர்வர்ஸ் இருக்குது. இன்கேஸ் வேறு 5.6 வேணும்னா கூட 5.6 போட்டுக்கலாம், நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணோம்னா அப்ளிகேஷன்ஸில் போயிட்டு ஒர்க் பெஞ்ச் அதான் வந்து நம்ம வந்து இப்போது டவுன்லோட் பண்ண போகிறோம். செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து டிஃப்ரெண்ட் வெர்ஷன் இருக்குது. இப்போ வந்து ரீசன்ட் வெர்ஷன் பார்த்திங்கன்னா 8.0.22. ரைட் ஹேண்ட் சைட் கார்னர் மூவ் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அகைன் எக்ஸிக்யூட் பண்ண ப்ரெஸ் பண்ணலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிட்டு இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே 99% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே ஃபுல்லாக ஸ்டேட்டஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்கேஸ் ஏதாவது லாக் ஃபைல் வேணும்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டாலர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. MySQL ஒர்க் பெஞ்ச் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து MySQL ஒர்க் பெஞ்ச் வந்து ஓப்பன் ஆகும். இப்போது நம்மளோட லோக்கல் இன்ஸ்டன்ஸ் அது பார்த்திங்கன்னா 3306 நேம் மாற்றணும் மாற்றிக்கலாம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட போர்ட் பார்த்திங்கன்னா 3306. நம்ம ரூட் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பாஸ்வேர்டு மட்டும் போட்டுவிட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா MySQL ஒர்க் பெஞ்ச் வந்து ஓப்பன் ஆகிடும். ஆயிடுச்சா? இப்போ சர்வர் ஸ்டேட்டஸ் ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். அது மாதிரி இதை ஃபஸ்ட்டு வந்து நான் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். சர்வர் ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா இப்போது ரன்னிங்கில் இருக்குது. அதேமாரி பார்த்து பாருங்கள், இது வந்து கான்ஃபிகரேஷன் ஃபைல் பார்த்தது MY.INI ஃபைல் இருக்கு பாருங்கள் அதை கான்ஃபிக். ஓகே இவ்வளோதான் சிம்பிள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.